சிவன் சேவடி போற்றி. நன்னாள் விண்ணப்பம். போற்றியோ நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, சோபகிருது மாசி 7ஆம் நாள், பொது ஆண்டு 2024, பிப்ரவரி 19, திங்கட்கிழமை, 10ஆம் வளர்வரை நண்பகல் 1 மணி வரை, மிருகசீரிடம் மீன் மாலை 3 மணி வரை, அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 657வது திருக்குறள். பழிமழைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கழி நல்குரவே தலையே. மாசித்திங்கள் குடம்பிடிவ கும்ப வீடு, தலம் திருமுதுகுன்றம், 2ஆம் திருமுறை. அறையார் கடல் சூழந்தன் காழி சம்பந்தன் முறையான் முனிவர் வணங்கும் கோயில் முதுகுன்றை குறையா பணுவல் கூடிப்பாட வல்லார்கள் பிறையார் சடையம் பெருமான் கடல்கள் பிரியாரே. திங்கட்கிழமை, 4ஆம் திருமுறை. 7 கொலாம் அவர் ஊழி படைத்தன 7 கொலாம் அவர் கண்டவிருங்கடல் 7 கொலாம் அவர் ஆளும் உலகங்கள் 7 கொலாம் இசையாக்கின தாமே. நிழல்கோள் கேது, திருக்காலத்தி, 3ஆம் திருமுறை. ஆறும் எதிராத வழியாகிய சலந்தரனையாடியதனால் ஈருவகை செய்து அருள் புரிந்தவன் இருந்த மலை தன்னை வினவில் ஊரு மரவ மொழிகொள் மாமணி உமிழ்ந்தவை உலாவி வரலால் காரிருள் கடிந்து கானகம் என விளங்கு காலத்தி மலையே. கண்ணப்ப நாயனார், திருக்கச்சி நம்பி, போடிபாளையம் பழனியப்ப சுவாமிகள், சட்டமுனி, பம்பாட்டி சித்தர், அணி நீலாம்பாள், தட்சிணாமூர்த்தி ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திரு அம்பர்மாகாலம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய மாந்தலை விடிவ மிருகசீரிட விண்மீன், 1ஆம் திருமுறை. மிளிரும் மரபோடு வெள்ளை பிறை சூடி வளரும் பொழிலம்பர் மாகாலம் மேய கிளரும் சடையன்னல் கேடில் கடல் ஏத்த தளரும் ஒரு நோய்கள் சாரும் தவம் தானே. சிவஞான போதம். அவனவள்ளதீனும் அவை மூவினமியின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதியின் மனார் புலவர் ஊனை ஒம்புதல் கைவிடுத்து உனை வப்பார் உணர்வர் என்று ஆளுடை நம்பிதான் உரைத்தமையால் உடல் விழைந்திடின் தத்துவ நிலையும் கைதவரி இனமார் விரப்புற்றிடுவன் ஐந்தொழிற்கும் இறை அதிகாரி என்று என்னா ஞானம் ஒன்றனையே தொடருமோர்வுடன் நன்னுவன் பரகதி தின்னமே. அந்தாதி. தஞ்சம் என வந்த மன்னன் குமாரதேவன் துறவை மனதில் ஏற்று அஞ்சல் என ஆட்கொண்டாய் சதக நெறி வகுத்து உண்மை வாழ்வு தந்தாய்
நெஞ்சம் நெகிழ்வாடல்களால் நீடுதில்லை கூத்தனடி நினைத்தே அன்பாய் செஞ்சரணம் தருமாதி சிவப்பிரகாசரை போற்றி நிகழ்ந்த தேவே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய்.